அனைவருக்கும் அற்புதமான காலை வணக்கம். உங்களின் ஒருவன் பி சுரேஷ்குமார். தினமொரு திருக்குறள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் இடுக்கண் அழியாமை. ஆங்கிலத்துல ஹோப்ஃபுல்னஸ் இன் ட்ரபிள். குறள் அடிக்கு வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்டுப்படும். குறள் எண் 625. குறளின் விளக்கம்: துன்பங்களை கண்டு கலங்காதவனை தொடர்ந்து வரும் துன்பங்களே துன்பப்பட்டு அழிந்துவிடும் என்கிறார் வள்ளுவர். அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. இடுக்கண் அழியாமைனா துன்பங்க வாழ்க்கையில வந்துட்டு தான் இருக்கும். அந்த துன்பங்களை கண்டு கலங்காத எதிர்த்து நீப்பவர்களை பார்த்துட்டு தொடர்ந்து துன்பம் வந்தா கூட அந்த துன்பமே இவங்ககிட்ட கொடுத்தோம்னா கண்டிப்பா எதுக்குமே கலங்க மாட்டிருக்கான்னு சொல்லிட்டு அந்த துன்பமே தோண்டு போய் அழிந்து விடுன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, வாழ்க்கையில வெற்றி தோல்வி வருங்க. அது தோல்வி மட்டுமே வாழ்க்கையில் இருக்காது. அழகா உள்ளம் கேட்குமேன்னு ஒரு படத்துல கவிஞர் வைரமுத்து ஒரு பாடல் வரி எழுதியிருப்பாரு. ஓ மனமேன் பாடல் ஸ்டார்ட் ஆகும். அந்த பாட்டுல ஒரு வரி அழகா இருக்கும். இன்பத்தில் பிறந்து இன்பத்தில் வளர்ந்து இன்பத்தில் முடிந்தவன் யாரும் இல்லை. துன்பத்தில் பிறந்து துன்பத்தில் வளர்ந்து துன்பத்தில் முடிந்தவன் யாரும் இல்லை. இன்பம் பாதி துன்பம் பாதி வாழ்வில் இரண்டும் அங்கம். நெருப்பில் வெந்து நீரினில் குளித்தால் நகையாய் மாறும் தங்கன்னு சொல்லியிருக்காரு பாருங்க. நெருப்பில் வெந்து நீரினில் குளித்தால் நகையாய் மாறும் தங்கம். தோல்வி கொஞ்சம் வேண்டுமடி அதுவே வெற்றிக்கு ஏணியடின்னு சொல்லியிருப்பார். வாழ்க்கையில தோல்வி வருங்க. தோல்வி கொஞ்சம் வேண்டியடி வெற்றிக்கு அதுவே ஏணிப்படின்னு சொல்லியிருப்பாரு. கண்டிப்பா நம்ம தோல்விதாங்க நம்ம அடுத்த வெற்றிக்கு நமக்கு துணையா நிற்கும். தோல்வி வந்துச்சுன்னு சொல்லிட்டு தொழில் பண்ணுவீங்க, படிப்பீங்க, பல துறையில் இருப்பீங்க. வாழ்க்கையில இன்பம் மட்டும் நிற்காது, துன்பங்களும் வரும். அந்த துன்பம் வரும்போது தோண்டு போகாம எதிர்த்து நிற்பவர்களுக்கு வாழ்க்கையில கண்டிப்பா வெற்றி நிச்சயங்க. தோல்விதான் வெற்றிக்கு முதல் படி. அதனால தோல்வியை கொஞ்சம் ஏத்துக்கிட்டு அடுத்த வெற்றிக்கு என்னன்னு நம்ம முயற்சி பண்ணா கண்டிப்பா வாழ்வில் எல்லோரும் வெல்லலாம். இக்குறளை பின்பற்றி மீண்டும் திருக்குறள் அடிக்கு வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்டுப்படும். திருக்குறள்